சாதம் வடித்த கஞ்சி குடித்தால் புற்றுநோய் கட்டி வளர்ச்சியை குறைக்கும். சாதம் வடித்த கஞ்சியை உட்கொண்டால் ஒரு சில புற்றுநோயின் வளர்ச்சியை தடுக்கும் என சொல்லப்படுகிறது. மேலும் இது மலச்சிக்கலையும் தடுக்கிறது. வெயில் காலங்களில் சாதம் வடித்த கஞ்சியை குடித்தால் எனர்ஜியும் கிடைக்கும். சாதம் வடித்த கஞ்சி தண்ணீர் இரைப்பை குடல் அழற்சியை தடுக்கும். ஆகவே சாதம் வடித்த கஞ்சி தண்ணீரை அடிக்கடி குடித்து வாருங்கள். சாதம் வடித்த கஞ்சி தண்ணீர் உடலின் வெப்பநிலையை சீராக பராமரிக்க உதவும். அதனால்தான் கோடையில் சாதம் வடித்த கஞ்சி தண்ணீரை குடிக்க சொல்வார்கள் நம் முன்னோர்கள். வடித்த கஞ்சி தண்ணீரை ஒரு சில புற்றுநோயின் வளர்ச்சியை தடுக்கும் திறன் கொண்டவை. ஆகவே புற்றுநோய் உள்ளவர்கள் இதனை குடித்து வந்தால் புற்றுநோயின் வளர்ச்சியை தடுக்கலாம். சாதம் வடித்த கஞ்சி தண்ணீர் மலச்சிக்கல் ஏற்படாமல் தடுக்கும். எப்போது நீங்கள் மலச்சிக்கலால் அவஸ்தைப்படுகிறீர்களோ அப்போது ஒரு டம்ளர் சாதம் வடித்த கஞ்சி தண்ணீரை குடித்தால் உடனடி நிவாரணம் கிடைக்கும். சாதம் வடித்த கஞ்சி தண்ணீரில் கார்போஹைட்ரேட் வலிமையாக நிறைந்துள்ளது. ஆகவே உடல் எடையை அதிகரிக்க நினைப்போர் சாதம் வடித்த கஞ்சி தண்ணீரை தினமும் குடித்து வந்தால் நல்ல மாற்றத்தை விரைவில் காணலாம். ஆய்வுகளில் சாதம் வடித்த கஞ்சி தண்ணீர் ஞாபக மறதியை தடுக்கும் என்று நிரூபிக்கப்படாவிட்டாலும் ஒரு சில செய்திகள் சாதம் வடித்த கஞ்சி தண்ணீருக்கு ஞாபக மறதியை தடுக்கும் திறன் உள்ளதாக சொல்கிறது. கஞ்சி தண்ணீரை குடித்தால் உடலில் ஆற்றல் தக்க வைக்கப்படும். அதனால்தான் விவசாயிகள் காலையில் விவசாயம் செய்ய தோட்டத்திற்கு செல்லும் முன் வடித்த கஞ்சி நீரை குடித்து வருகிறார்கள். இதனால் அவர்கள் நன்கு எனர்ஜியுடன் நீண்ட நேரம் வெயிலில் வேலை செய்ய முடிகிறது. சித்த மருத்துவத்தில் வயிற்றை சுத்தப்படுத்த மருந்து கொடுத்த பிறகு குறிப்பிட்ட இடைவேளையில் சாதம் வடித்த கஞ்சியில் உப்பு போட்டு குடிக்க சொல்வார்கள். செரிமானத்திற்கு நல்லது. இந்த கஞ்சியை ஆற வைத்து முகத்தில் தடவினால் சரும எரிச்சல் மற்றும் முகம் சிவந்து போவதை தடுக்கும். அதுபோல் இந்த கஞ்சியில் நீர் சத்துக்கள் உள்ளதால் அவை கூந்தலுக்கு தேவையான ஊட்டச்சத்தை அளித்து கூந்தல் வேர்களை வலுவடைய செய்யும். உடல் சூட்டை தணிக்கும். அலோ சிட்டி டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.